மூச்சு போகக்கூடிய அந்த குழலை நல்லபடியாக ஃப்ரீயாக போகும். நல்லா வச்சுருந்தோம்னாலே கொரட்டை வராது. அதுக்கு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சளி இல்லாமல் பார்த்துக்கணும், சுருக்கம் வராமல் பார்த்துக்கணும். இதுக்கான வழியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் என்னன்றதை. முதல்ல பார்த்திங்கன்னா சைனஸ் பார்த்திங்கன்னா உள்ளே சாப்பிட்ற சித்த மருத்துவங்கள் நிறைய இருந்தால் கூட அவசியம் மூக்கு வழியாக நசியம் பண்ணுற மருந்து எடுத்துக்கணும். ஒன்று மருத்துவரே நசியம் பண்ணாங்கன்னா அது மிகச்சிறந்தது. அது வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம், தினமும் கூட போய் எடுத்துக்கிட்டு ஆரம்ப நிலையில் முற்றி நிலையில் அப்படி எடுத்துக்கலாம். அப்புறம் போக குறைச்சிக்கலாம். இல்லை மூக்குக்கு விடக்கூடிய நசிய தைலத்தை தொடர்ந்து விட்டுட்டு அதுக்கு புகை பிடிக்கிறது, அதுக்கான மூச்சு பயிற்சிகள் பண்ணுறது, இதன் மூலமாக அந்த பிரச்சனையை லோக்கலாக சரிப்படுத்துறது மூலமாக நிச்சயமாக குறையிலேருந்து வித்தின் அ வீக்கே நீங்கள் வெளியே வந்துடலாம்.